வணக்கம். இந்த குரு பெயர்ச்சி 2021 ஆண்டு நவம்பர் மாதம் 21 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. குரு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த குருவுடைய காலம் பார்த்திங்கனாக்கா வெறும் 5 மாதங்கள் மட்டுமே இந்த குரு கும்பத்தில் இருக்கிறார். ஏப்ரல் 14 2022 குரு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மட்டுமல்லாது 2022 ஏப்ரல் மாதம் 13 புதன்கிழமை ராகு கேதுவின் பயிற்சியும் இருக்கிறது. ஆகையால் இந்த குரு பெயர்ச்சி பலன் இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டே எடுக்கப்பட்டது. தனியாக குரு பெயர்ச்சி பலன் எடுப்பது உத்தமம் அல்ல. இவை அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. அவரவர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி, வயது இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டே பலன்கள் மாறுபடும். கடகராசி அன்பர்களே, 6, 9ஆம் அதிபதியான குரு 8க்கு பெயர்ச்சியாக உள்ளார். இந்த பெயர்ச்சி வெறும் குறுகிய காலம், ஏப்ரல் மாதம் வரைக்கும் மட்டுமே. கடகராசி சற்று கவனமாக இருக்கக்கூடிய காலம்தான் இது. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது. எந்தெந்த விஷயத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ 6, 9 அதிபதி 8க்கு பெயர்ச்சி ஆகிறார். வழக்கு பிரச்சனைகளால் நஷ்டம், அவமானம் இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படும். கடன் கொடுக்கல் வாங்கல் கொடுத்துருந்தீங்கன்னாக்கா அந்த கடன் கொடுக்கல் வாங்கல்னால கண்டிப்பாக சிறிது நஷ்டத்தையோ இல்லை அவமானத்தையோ ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தந்தையாரின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. வேலை, தொழில் இதில் எல்லாம் பார்த்திங்கனாக்கா அடுத்த கட்ட வளர்ச்சியை எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு, வேலையில் உயர் பதவி எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த அளவுக்கு உங்களுக்கு உகந்ததாக இல்லை. உங்களுக்கு ஈஸியாக கெட்ட பேர் சொல்கிறதுக்கோ இல்லை குற்றம் சாட்டுவதற்கோ இந்த காலகட்டம் தயாராக இருக்கிறது. அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் அது ஒரு குறுகிய காலம்தான். வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு முயற்சி செய்பவர்கள் இந்த நேரத்தில் தாராளமாக நீங்கள் வேலைக்காகவோ வேலை சார்ந்த உயர் படிப்புக்காகவோ முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணலாம். எந்தெந்த விஷயத்துலாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். தூக்க ப்ராப்ளத்தால் கஷ்டப்பட்டுருக்கவங்களுக்குலாம் ஓரளவுக்கு நல்ல நிம்மதியாக ஒரு உறக்கம் வரும். பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு சீராக வந்துடும். மன நிறைவும் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. சுப விரயம், அதாவது வீடு, வண்டி, வாகனம், சொத்து அல்லது எந்த சுப விரயமாக இருந்தாலும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். இது வெறும் பொது பலன்தான். சிலருக்கு நல்லாவும் இருக்கலாம், சிலருக்கு இன்னும் மோசமாகவும் இருக்கலாம். அதனால் அவரவர் ஜாதகமே எல்லாருக்கும் சரியான ஒரு வழிகாட்டுதலை இருக்க முடியும். பொது பரிகாரம்ன்றது பார்த்திங்கன்னா வெகு தொலைவில் இருக்கக்கூடிய குருஸ்தலத்துக்கு போய் வருவது நல்லது. இப்போ திருச்செந்தூர் உங்களுக்கு தூரமாக இருந்தாக்கா நீங்கள் போயிட்டு வரலாம். பரிகாரம் செய்யும் விரும்புவோர் கண்டிப்பாக வியாழக்கிழமை செய்யலாம். ஆனால் அதை விட சிறப்பான விஷயம் என்னன்னாக்கா அவர்களின் பிறந்த கிழமை, எந்த கிழமை பிறந்திருக்கிறாங்களோ அந்த கிழமையில் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது.